நமக்கு தெரியும். அந்த முறையில் இந்து மக்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். எவனாவது சிலைக்கு ஊர்வலம் போகணும், நம்ம அந்த சேவை பண்ணணும், கரை சேவை பண்ணணும், வெங்காய சேவை பண்ணணும், அங்கே போனால் கத்து சத்தம் போட்டு வெடி வெடி மோளை அடி, அவனை பார்த்தா முறை வம்புலு அப்போல்லாம் சொன்னால் கேட்டுறாதீங்க. பிரச்சனை வந்தால் ஒரு ஜீக்கிலும் பக்கத்தில் நிற்க மாட்டானுங்க. வீட்டில் போய் பருப்பு நெய் பூவம் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இந்துன்னு எல்லாம் சொல்கிறேன். ஆனால் பிசி தெருவில் வர தேர் எஸ்சி தெருவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். கேட்டால் அது நம்மளுடைய பாரம்பரியம் இல்லை, பழக்க வழக்கம் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அவனை என்ன பண்ணுற, நீ இது விநாயகர் சதுர்த்திக்கு வா, கோஷம் போடு, வசூல் பண்ணவா, சத்தம் போடு, வம்புலு அப்படின்னு சொல்லி கலவரத்துக்கு கூப்பிடுற. இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிசி மக்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன். அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, பிசி மக்கள்கிட்ட கேட்குறேன். அவன் சொல்கிற ஆகம விதின்னு என்ன தெரியுமா? நீ பேசுகிற தமிழும் நீயும் அந்த கல்லூரிக்குள்ளே போகக்கூடாதுங்கிறான். அது போனால் தீட்டுங்கிறான், பாவங்கிறான். அது அதை மேலே இருக்கக்கூடிய கடவுள் சொன்னதா இவனே சொல்கிறான். இதெல்லாம் இப்போ இது ஹைகோர்ட்டு தீர்ப்பாக கொடுத்துருக்கு. அப்போ அதை சொல்கிற இந்துங்கிறத உன்னை எந்த இடத்துல ஏற்றுக்கிறான்? உன்னை இந்துவா எந்த இடத்துல ஏற்றுக்கிறான்? அப்போ அவன் அந்த இந்துங்கிற ஸ்ட்ரக்சர் என்ன? ஒரு ஏமாற்று வேலை. இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனியர்களும் ஆதிக்க வர்க்கமும் பிழைக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இந்துங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை வச்சு நம்மளெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிடு வேணாம்னு சொல்லலை, ஆனால் எவன் பின்னாடி போவாத. உன் ஊரில் சேர்ந்து கும்பிட்டு சந்தோஷமா தப்பு கிடையாது. ஒருவேளை உங்கள் ஊரில் இஸ்லாமியர்களுக்கும் இந்து மக்களுக்கும் ஏதாவது சரியான புரிதல் இல்லாமல் ஒரு இது என்னது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா சொல்லு, நான் வரேன், நம்ம பேசுவோம். ஆனால் சனாதன கும்பலை உள்ள விட்டுறாத, கலவரமாக்கி விட்டுருவான். அந்த பிரச்சனை 50 வருஷம் ஆனாலும் தீராது. இதுக்காக நீங்க பெரிய அளவுல காவு கொடுக்க வேண்டியது வரும். ஒன்றும் இல்லை, உண்மையிலே காவல்துறை சிஎமோட கட்டுப்பாட்டில் இருந்தால் இந்து மக்கள் சாமி கும்பிடட்டும், அது தப்பு கிடையாது, கும்பிடணும். ஏன்னா அவங்க விருப்பம். ஒருத்தன் கும்பிடுவான், கும்பிடாம இருப்பான். நீ செலவை நீ கும்பிடு. இந்த சங்பரிவார் கும்பலை விட்டுறாத. அவன் பிசினஸ் பண்றான், அவன் பொலிட்டிக்கல் ஆதாயம் தேடுறான். உங்களை வச்சு உங்களை தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பாப்பா, இம்ப்ளிமெண்ட் பண்ண பாப்பான். அப்போ நான் என்ன சொல்கிறேன், பக்தர்கள் வச்சு கும்பிடட்டும், செலவு வைக்கட்டும், கும்பிடட்டும், கொண்டு போட்டும் கரைக்கட்டும். இந்த சங்பரிவார் கும்பலை இவனி பக்கத்திலே விடக்கூடாது, திருட்டு பயிலுவோ விடக்கூடாது. இவனுங்க இதை வச்சு பணம் வசூல் பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது, வம்புழுக்கிறது தான் வேலையாக பார்த்துட்டு இருக்கானுங்க. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இது வரைக்கும் பிரச்சனையே இல்லாத லபூடி காட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண பார்த்துருக்கானுங்க. பிரதர், இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இது ஒன்றும் இந்த இஷ்யூவில் ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. இதுக்கு முன்னாடியே இங்கே இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, இங்கே ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஆனால் அது பார்த்தா நீர்த்து போயிடுச்சு. எப்படின்னா, அதாவது ரம்ஜான் மாதத்தில் அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளார இஸ்லாமிய மக்கள் இரவு நேரத்தில் தொழுதுட்டு இருந்திருக்காங்க. அவங்க தொழுதுட்டு இருக்கும் பொழுது ஒரு 12 to 15 பைக்கில் வெளியே வாசலில் ட்ருன்னு சொல்லிட்டு வண்டியை போட்டு உரிமை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திருக்கானுங்க. இதை பார்த்துட்டு உள்ள இருந்த மக்கள்லாம் வெளியே வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க, இளைஞர்கள், அவங்களாம் சத்தம் போட்டு பிரச்சனைக்கு வந்திருக்கும் பொழுது அங்க உள்ள இஸ்லாமியர் அந்த இது என்னது ஜமாத்துல உள்ள பெரியவர்கள்லாம் தலையிட்டு, வேணாம்ப்பா, தயவு செஞ்சு விட்டுருங்க, இந்த பிரச்சனை நமக்கு வேணாம்ப்பா, அவன் ஏதோ என்னது தெரியாம அவன் பாட்டு யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை கேட்டு கத்துறானுங்க. இன்னொன்னு, அந்த பசங்க நம்ம ஊரும் கிடையாது, அவன் என்ன ஊர்னே தெரியல, இங்க ஏதோ பிரச்சனை பண்றதுக்கு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்றதுக்காக வந்திருக்கானுங்க, நமக்கு இது வேணாம்னு சொல்லிட்டு அந்த ஜமாத்தோட முக்கியமான ஆட்கள்லாம் அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு போக விடாம ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இதனால அன்னைக்கே ஒரு பெரிய கலவரம் தடுக்கப்பட்டுச்சு. இதனால அன்னைக்கே நடக்க இருந்த ஒரு பெரிய கலவரம் நடக்காம போயிருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றானுங்கன்னா, சங்பரிவார் கும்பல் காவல்துறையில உள்ள தங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு திரும்ப அந்த கலவரத்தை உண்டாக்க பாக்குறானுங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூவை கொண்டு வரணும்னு நினைக்கிறானுங்க. அதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. பாத்தியா முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தைகிட்ட பூச்சாண்டியை காமிச்சு சோறு ஊட்டுறது போல இஸ்லாமியர்களை தப்பானவர்களாக சித்தரிச்சு இவனுங்க வாக்கு அரசியல், இவனுங்க அதை பொலிட்டிக்ஸ் பெனிஃபிட்ஸ் பார்க்குறானுங்க. அதுக்கு உங்களுக்கு சிறந்த உதாரணம் மதுரையில் அண்ணாமலை என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, உன்னைய ஹிந்துன்னு சொல்லுவான், ஆனால் வீதிக்குள்ளே தேர் போகக்கூடாதுமா, நீ சாமி கும்பிட்டா தீட்டுமா, நீ உள்ள வந்தா தீட்டுமா. உன்னை இன்னும் சொல்ல போனா இந்த பக்கத்து நான் தான் ஆதிக்க வர்க்கமா பிசி, இவனுங்கள அந்த சாமி கிட்டக்க விட மாட்டான், இவன் பேசுற மொழியையும் விட மாட்டான், அவள்கிட்ட தள்ளி தான் நிக்கணும். இதுதான் அவன் சொல்ற இந்து மதம், இதுதான் அவன் சொல்ற இந்து மதம். ஏமாந்துராத. நம்மளுடைய வழிபாடு குலதெய்வ வழிபாடு இல்லைன்னு சொல்லல, நம்மளுடைய வழிபாடு முனியப்பா ஐயனார் வழிபாடு
வழிபாடு, நம்ம என்ன சாப்பிடுமோ அதை சாப்பிடும். நான் அதை வேணான்னு சொல்லலை. இவனுங்களோட சதிவலையில் சிக்கிறாத. இந்த இந்துத்துவ கும்பலோட பேச்சை கேட்டு இந்துங்கிற வெறியை ஏற்றிக்காதீங்க. அது வந்து நமக்கும் ஆபத்து, நம்மளுடைய குடும்பங்களுக்கும் ஆபத்து. அப்புறம் வந்து காவல்துறை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்டேட்டில் ஏதோ ஒரு வந்து பெரிய அளவில் பிரச்சனை கொண்டு வர போகிறானுங்க. அதற்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த இதில் அப்பகுடிக்காடு இஷ்யூவு. அதுக்கு வந்து சிஎம் அவர்களும் மிகுந்த கவனிப்போடு இருக்கணும். இந்த பாண்டியன் மாதிரி இருக்கக்கூடிய போலீஸில் இருக்கக்கூடிய சங் பரிவார ஆதரவாளர்களை இனம் கண்டு சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அந்த மாதிரி, அவர் பேசின விஷயங்கள் அந்த மாதிரி, அவர் பண்ண சப்போர்ட் அந்த மாதிரி பண்ணணும். கடைசியாக ஒன்று பிரதர், கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்டா, இங்கே உள்ள அப்பாவி முஸ்லீமையும் அப்பாவி இந்துவையும் வாழ விடுங்கடா. உனக்கு என்னடா பாவம் பண்ணானுங்க? ஏன்னா நீ வந்து போலீஸ் பந்தோபஸ்தோட சுற்றணும், நீ வந்து பதவி வாங்கணும், நீ எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், நீ ஆட்சியை பிடிக்கணும், நீ அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக இவன் தான் கிடைச்சானா? அவன் என்னடா பாவம் பண்ணிட்டாங்க? அவன் சாமி அவன் கும்பிட போகிறான், இவன் சாமி இவன் கும்பிட போகிறான், அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு அவன் சாப்பிட போகிறான், இவனுக்கு பிடிச்ச சாப்பாடு இவன் சாப்பிட போகிறான். இவனுக்கு அவனுக்கு பிரச்சனையே வந்ததில்லை. நீ ஏன் பிரச்சனையை உருவாக்குற? ஏன் உருவாக்குற? தயவு செஞ்சு வேணாண்டா. இதை மீறி சங்பரிவார் கும்பல் இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் தமிழகத்தில் அடித்து துவைத்து துடித்து விரட்டப்படுவார்கள். அடுத்தது, இந்த இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, பாஜக காரங்க யாரு விநாயகர் வைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டாலும் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. லாக் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, வைக்க விடாதீங்க, பர்மிஷன் கொடுக்காதீங்க. பொதுமக்கள் வைக்கட்டும், பக்தர்கள் வைக்கட்டும். இதுல இன்னொரு வெட்கக்கடான ஒரு விஷயம், வேடிக்கையான ஒரு விஷயம். இப்ப இந்த வந்து விநாயகர் சதுர்த்தி சார்பாக ஊர் முழுக்க நம்ம ஸ்டேட் ஃபுல்லா எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லயும் வந்து எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்ல, போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் ஒரு இது நடக்கும், அது பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தைக்கு மக்கள் பிரதிநிதியா அவங்க யார் தெரியுமா கூப்பிடுறாங்க? பக்தர்கள் பிரதிநிதியா, பொதுமக்கள் பிரதிநிதியா அவங்க யார் தெரியுமா கூப்பிடுறாங்க? சொல்லுங்க, யாரை கூப்பிடுறாங்க சொல்லுங்க? அந்த ஊர் பெரியவங்களை கூப்பிடுவாங்க. சனாதன கும்பல் பிரதர். இந்த பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணியில் உள்ளவங்களை வந்து அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு என்னமோ இவங்க தான் வந்து இந்த பிரதிநிதி மாதிரி கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க பிரதர். அது அப்புறம் எப்படி பிரதர் சரியா நடக்கும்? இது இந்த நம்ம வந்து தமிழகத்துல எத்தனையோ வந்து விசேஷங்கள் நடக்குது, திருவிழாக்கள் நடக்குது, எதுலையுமே வராத பிரச்சனை இந்த விநாயகர் சதுர்த்தியில மட்டும் ஏன் வரணும்? அப்ப அதுக்கான காரணங்கள் என்ன? அப்ப இந்த பிரச்சனையை செய்ய துடிக்கிற இந்த வந்து ஏதாவது ஒரு வந்து பிரச்சனையை இஷ்யூவை வந்து கிரியேட் பண்ண நினைக்கிற சனாதன கும்பலை தயவு செஞ்சு மக்கள் கிட்ட இருந்து விலக்கி வைங்க. அவங்களுக்கு செலவைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்காதீங்க. மீறி வச்சா ரிமாண்ட் பண்ணுங்க, கைது பண்ணுங்க, குண்டாஸ் போடுங்க. பொதுமக்கள் செலவைக்கட்டும், பொதுமக்களும் பக்தர்களும் வைக்கட்டும். நீங்க பிரதர், நான் இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த ஸ்டேட்டு ஃபுல்லா இந்த சனாதன கும்பலை தவிர்த்துட்டு பொதுமக்கள், இந்து மக்கள் இருக்காங்களா, பொதுமக்கள், இந்து மக்கள், பக்தர்கள் செலவச்சா எல்லா இஸ்லாமியனும் கூட போய் நிற்பாங்க, எல்லா கிறிஸ்தவனும் கூட போய் நிற்பாங்க. இது உண்மை. இதுதான் நம்ம ஸ்டேட்டோட மகிமை. இதை மாத்துறதுக்காக தான் அவங்க எல்லா வேலையும் பண்றானுங்க. இதுல காவல்துறையும் உளவுத்துறையும் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். ஏதோ ஒரு வந்து பெரிய அளவுல வந்து ஒரு பிரச்சனை பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா அந்த அண்ணாமலை சாதாரணமான ஆள் இல்லை. ஒரு ராணுவ வீரன் செத்து போன ஒரு வச்சு அரசியல் பண்றதுக்கு பிளான் பண்ண ஒரு